மைலேஜ் மைலேஜ் எவ்வளவு தருது எவ்வளவு தருது எவ்வளவு தருது, அதாவது என்ன எப்படின்னா சிட்டி ஹைவே மைலேஜ் எவ்வளவு புற தருது. இப்பவே சொல்லிடுறேன், நீங்க ஒரு வண்டி எடுக்க போறீங்கன்னா, இப்போ நான் ஓட்டுறேன்னா என்னோட ரைடிங் ஸ்டைல் வந்து வித்தியாசமா இருக்கும், அதே போல உங்களோட ரைடிங் ஸ்டைல் வித்தியாசமா இருக்கும். யார் யார் அதான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து மைலேஜ் வந்து சேம் ஒரே ஒரு எப்படி சொல்றது, 2 பேரும் R15 தான் வச்சிருப்பான், ஆனா அவன் 2 பேர்த்துக்கும் கிடைக்கிற மைலேஜ் வந்து வித்தியாசமா இருக்கும். எதனால ரைடிங் ஸ்டைல் வித்தியாசமா இருக்கும், அதனால மைலேஜ் மாறுவோமே தவிர மற்றபடினா ஒன்றும் இதனால. அந்த வண்டி நான் ஓட்டினா என்னோட ரைடிங் ஸ்டைல் எப்படி இருக்கோ அதுக்கு இருந்தாப்புல மைலேஜ் கிடைக்கும். அதனால அந்த ஹைவே எப்படி இருக்கு ப்ரோ, உங்களுக்கு எப்படி இருக்கு ஹைவே மைலேஜ் எப்படி, இந்த அதான் சிட்டி மைலேஜ் எவ்வளவு கிடைக்குது, ஹைவே மைலேஜ் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது, அதை வச்சுதான் வண்டியோட மைலேஜ் வந்து தீர்மானிக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும்.